இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இதான் அவங்க பீயிங் மீ பியூ சேனல். இன்றைக்கி நம்ம ரூபிக்ஸ் கியூப் பார்ட் 4 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 3 வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஸ்டெப் வரைக்கும் சால்வ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த ஸ்டெப் சால்வ் பண்ண போகிறோம். ஸ்டெப் 5 சால்வ் எல்லோ கிராஸ். ஸோ போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எல்லா கலர்லேயும் 2 ரோ சால்வ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி எல்லோவில் ஒரு ப்ளஸ் சேர்க்க போகிறோம், அதான் இந்த ஸ்டெப். ஸோ போன வீடியோ முடிவில் உங்களுக்கு 2 ரோஸ் ஜாயின் பண்ணோன்னே எல்லோ சென்டராக வச்சுருக்க பிளேஸில் உங்களுக்கு ஒரு சிங்கிள் எல்லோ மட்டும் கிடச்சிருக்கலாம். இல்லை இன்வெர்டட் எல், அதாவது இங்கே இருக்குல்ல இது மாதிரி இன்வெர்டட் எல்லுன்னா நம்ம நார்மலாக எப்படி போடுவோம், ஆனால் க்யூப்பில் இன்வெர்டட் எல் அப்படின்னு ஒரு ஸ்டெப் இருக்கும். ஸோ அது இல்லைன்னா ஒரு லைன் மாதிரி இருக்கும், அதாவது இந்த இடத்துலலாம் எல்லோ இருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் 5(1) பார்ப்போம். ஸோ சிங்கிள் கலர் எப்பயாவது தான் கிடைக்கும், சிங்கிள் எல்லோ. மேக்ஸிமம் இன்வெர்டட் எல் இல்லைனா சிங்கிள் லைன் இதுதான் கிடைக்கும். இப்போ நான் வச்சுருக்க க்யூப்பில் எனக்கு இன்வெர்டட் எல் அதான் கிடச்சிருக்கு. ஸோ இன்வெர்டட் எல் சிங்கிள் எல்லோ ரெண்டுக்கும் ஒரே ஃபார்முலா தான். சிங்கிள் எல்லோவுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா இன்வெர்டட் எல் இல்லைன்னா சிங்கிள் லைன் இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று கிடைக்கும். இன்வெர்டட் எல் டைரெக்டாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணாலே போதும், ஒரு ப்ளஸ் கிடச்சிரும். ஸோ இந்த இன்வெர்டட் எல்லை இப்போ பார்ப்போம். இந்த ஸ்டெப்பை நான் பண்ணி காட்டுறேன். அதுக்கு இன்வெர்டட் எல் மாதிரி வச்சுக்கூடாது, எல் கிடச்சிருக்கும். ஸோ அதை இன்வெர்டட் எல் இது மாதிரி வச்சுட்டு தான் இது மாதிரி வச்சுட்டு இந்த டாப் சைடு இப்படி இருக்கணும். இந்த ஜாயின் ஆகாத சைடை மட்டும் உங்களுக்கு ஃபேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்வெர்டட் எல் இப்படி இருக்கணும், இதை உங்களை ஃபேஸ் பண்ணி வச்சுட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஆரோ மார்க் ஃபேஸ் ரொட்டேட் போட்டிருக்கேன். அடுத்து ரோ 1 ரொட்டேட், அடுத்து காலம் 3 அப், அடுத்து ரோ 1, அடுத்து காலம் 3, அடுத்து மறுபடியும் இப்படி ஒரு ரொட்டேட். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் கிடச்சிருச்சு. ஸோ இது இப்போ இன்வெர்டட் எல்ல நம்ம ஒரு ப்ளஸ்ஸாக கன்வெர்ட் பண்ணிட்டோம். அடுத்து ஒரு லைன், அதை எப்படி ப்ளஸ்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, நம்மகிட்ட இப்போ ஒரு சிங்கிள் லைன் இருக்க மாதிரி எல்லோவில் இருக்குது. ஸோ சிங்கிள் லைன் இருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலா போடுங்க, டைரெக்டாகவே உங்களுக்கு ப்ளஸ் கிடச்சிரும். ஒருவேளை இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா இந்த சிங்கிள் லைன் வந்து இன்வெர்டட் எல்லாம் மாறிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இந்த ஃபார்முலா போடுற மாதிரி இருக்கும். ஸோ 2 வாட்டி போட்டால் தான் இந்த ஃபார்முலாவில் உங்களை சிங்கிள் லைன்லேருந்து ப்ளஸ்ஸாக கன்வெர்ட் பண்ண முடியும். ஸோ டைரெக்டாக சிங்கிள் லைன்லேருந்து இந்த இன்வெர்டட் எல் கொண்டு போகாமல் ப்ளஸ் சால்வ் பண்ணிடலாம் இந்த ஃபார்முலா போட்டிங்கன்னா. ஸோ வாங்க இந்த ஃபார்முலாலாம் பார்த்துக்கோங்க. நான் இந்த ஃபார்முலா இப்போ அப்படியே ட்ரை பண்ணுறேன். ஸோ ஃபேஸ் ரொட்டேட் அப் 3, ரோ 1 ரொட்டேட் டவுன் 3, ரோ 1 ரொட்டேட், அப்புறம் ஒரு ஃபேஸ் ரொட்டேட். இந்த ஃபேஸ் ரொட்டேட் நான் இப்படி போட்டிருந்தேன்னா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுங்கள், இப்படி போட்டிருந்தேன்னா இந்த மாதிரி. ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபேஸ் ரொட்டேட் மட்டும் நல்லா பார்த்துட்டு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுக்கு சிங்கிள் லைனில் இருந்து இந்த எல்லோவில் ப்ளஸ் கிடச்சிருச்சு. ஸோ இந்த இது கிடச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு எல்லோவில் ப்ளஸ் கிடச்சதுக்கப்புறம் எல்லோ கூட எல்லோட மிடில் பீசஸ்லாம் ஒரு கலர் ரெட்டு, ப்ளூ, க்ரீன், ஆரஞ்சு அது மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த எல்லோவோட மிடிலையும் இந்த ப்ளூவோட மிடிலையும் இந்த ப்ளூவோட சென்டரையும் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே ரெட்டோட மிடிலும் ஜாயின் ஆகலை. ஸோ இந்த மாதிரி எத்தனை கலர் உங்களால் மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு ரோ 1 ரொட்டேட் பண்ணி செக் பண்ணுங்கள் எத்தனை கலர் மேக்ஸிமம் சால்வ் ஆகுதுன்னு. இங்கே ஆரஞ்சையும் ஜாயின் பண்ணிங்கன்னா இங்கே க்ரீனும் ஜாயின் ஆகுது. ஸோ ஏற்கனவே ஜாயின் ஆகுது ப்ளூ வந்து கட் ஆகிட்டு ரெட்டோட போய் ஜாயின் ஆகிடுச்சு, ரெட்டு வந்துட்டு ப்ளூவோட போய் ஜாயின் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஆரஞ்சு
ஜாயின் ஆகிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. R1 ரொட்டேட் பண்ணிட்டு இதை செக் பண்ணதுக்கப்புறம் இந்த கலர் ஜாயின் ஆகிடுச்சா விட்டுருங்க. அடுத்து இந்த க்ரீன் ஜாயின் ஆகிடுச்சு, இதையும் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு இந்த கலர் ஜாயின் ஆனோன்னா உங்கள் ரைட் ஹேண்ட் சைடு திருப்பிக்கோங்க மொத்த க்யூபையும். இந்த க்ரீனும் ஜாயின் ஆகிடுச்சு, மொத்த க்யூபையும் திருப்பிக்கோங்க. மொத்த க்யூபையும் திருப்பினதுக்கப்புறம் இந்த ஃபார்முலா போட்டிங்கன்னா எல்லா மிடில் பீசஸ் அதோட சென்டரு கூட போய் ஜாயின் ஆயிரும். ஸோ மேட்ச் அதர் கலர் மிடில் பீசஸ் வித் தியர் சென்டர். இப்போ இந்த ரெண்டும் ஜாயின் ஆன மாதிரி ரெட்டு கூட ரெட்டும் ப்ளூ கூட ப்ளூவும் ஜாயின் ஆகிறதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ஃபார்முலாவை தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டெப்பில் மட்டும் ரோ 1 ட்வைஸ் ரொட்டேட் பண்ண சொல்லியிருப்பேன். ஸோ அதை நான் இங்கே ட்ரை பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு இந்த ஃபார்முலா புரியலைன்னா நான் எப்படி ஃபார்முலாவில் இங்கே யூஸ் பண்ணுறேனோ அதை பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ அப் 3, ரோ 1 ரொட்டேட், டவுன் 3, ரோ 1 ரொட்டேட், அப் 3, ரோ 1 ட்வைஸ் ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ரொட்டேட் பண்ணிட்டேன், செகண்ட் ரொட்டேட் பண்ணிட்டு டைரெக்டாக கீழே வந்துட்டு திருப்பியும் ஒரு ரொட்டேட். இந்த ஃபார்முலாவை தான் நான் இங்கே பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபார்முலாவை பார்த்து முன்னாடியே வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஃபார்முலாலாம் உங்களுக்கு புரியும். ஸோ இந்த ஃபார்முலா உங்களுக்கு புரிஞ்சால் அப்படியே டேரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். நான் செஞ்சதையும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ ரெட்டோட ஜாயின் ஆகிடுச்சு, ப்ளூவோட ஜாயின் ஆகிடுச்சு, ஏற்கனவே க்ரீன் ஆரஞ்சுலாம் ஜாயின் ஆகிருந்துச்சு. ஸோ இது மாதிரி உங்களால் எல்லோவில் ப்ளஸ் சேர்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் ஜாயின் ஆகிடுச்சு. பட் எல்லோ கலரில் ஃபுல்லாக ஜாயின் ஆகிடுச்சு. அப்போ க்யூப் கம்ப்ளீட் ஆனால் இந்த இடம்லாம் மற்ற கலர்லாம் ஜாயின் ஆகும் இருக்குது. ஸோ அந்த கலர்லாம் ஜாயின் பண்ண நான் அடுத்த வீடியோ போடுறேன். அதான் ஃபைனல் வீடியோ. ஸோ வெயிட் ஃபார் தி ஃபைனல் வீடியோ. நன்றி நண்பா, நன்றி.